हलो एवरी वन दिवाकर रविराम शिवा का जॉब्स इंटरव्यू वेलकम टू दिस न्यू वीडियो दिव्यूव पाती अब नाम पाकपो अब इलेक्ट्रॉनिक्स कम्युनिकेशन इंजीनियरिंग अंड इलेक्ट्रिकल अंड इलेक्ट्रॉनिक्स के फ्यूचर एपी पी पाकपो स्किल्स वो डेवलप पड़नों इतना फोर इयर्स नहीं पाती नया स्टूडेंट ना कंप्यूटर सयस नम्बर ईसीई ट्रिपल सेकंड ग्रेड डिग्री मारे नहीं पाती सीएससी की ईक्वल वो इलेक्ट्रॉनिक्स अंड कम्युनिकेशन इंजीनियरिंग वो वेटेज वो रोम अधिकमार कंप्यूटर सयस इंजीनियरिंग के जॉब ऑपर्चुनिटीज अक्वल इन फ्यूचर वो कंप्यूटर सयस इंजीनियरिंग सीएससी की वो अधिक ऑपर्चुनिटीज पॉसिबिलिटीज ओकेवा अब पाती अब कंप्यूटर सयस इंजीनियरिंग पाती इलेक्ट्रॉनिक्स अंड कम्युनिकेशन वो सुतमा रोमिक्स वाला बट कंप्यूटर सयस इंजीनियरिंग प्लस अडीनल वो कोडिंग नालेज पाइथन इला जावा फुल स्टाक अडीनल कोडिंग लेन पड़ीटा उ ना फ्यूचर इतना पाती इलेक्ट्रॉनिक्सोड़ वो स्ट्रांगा इलेक्ट्रॉनिक सर्किट्सोड़ बेसिक्ल स्ट्रांगा अत एम्बेडेड सिस्टम्स अत पाती अब वीएलएसआई डिजाइन सो इतमी स्ट्रांगाइटें अब प्लस वो अडीनल नहीं कल पाती अब डेटाबेस मैनेजमेंट एसक्यूएल अदक पाती जॉब ऑपर्चुनिटीज़ इनके आईटी सेक्टर मेजर बूमिंग फॉर एग्जांपल क्लाउड कंप्यूटिंग डेटा साइंस एआई रिलेवेंटाना टूल्स नाम कत्तुकणुम फर्स्ट वंदु पाती इंजीनियरिंग वंटिंगनाले बेसिक वंदु एक्सेल वंदु रोम्ब स्ट्रांग आयिडुंगा ओकेवा नहीं आईटी इंडस्ट्रीस पोनालुम सरी मेकानिकल इंडस्ट्री पालू सर एक्सएल वो रोम रोम मस्ट ऐडा एक्सएल रोम बेसिक्स निका एक्सएल अड्वान्स एक्सएल इनकी वो रोम कम कष्टा सो अड्वान्स एक्सएल तेजे वो जॉब ऑपर्चुनिटीज़ वो नया प्लस वो कोडिंग नॉलेज पाइथन और जावा फुल स्टैक कत्केंग प्लस अभी उमोर सब्जेक्ट्स स्ट्रांगा अदा पाती मेकानिकल ईसी ट्रिपल अब डिजाइन डिजाइन सेक्टर ईसी अब वीएलएसआई डिजाइन पाती वो फर्स्ट डिजाइन अतम पाती अनालिसिस पड़े प्रोडक्ट वो कोर इंडस्ट्रीस वो इतना प्रोसीजरा फर्स्ट डिजाइन पड़वा अत अनालिसिस पड़वा सो अनालिसिस एरर तुरंत डिजाइन रेक्टिफाई पड़वा अगेन वो फाइनल अब प्रोडक्ट मैन्युफैक्चरिंग पाती सेक्टरोंदा डिजाइन वो ना कहें पाती इलेक्ट्रॉनिक सेक्टर पाती बूमिंग आईटर पाती मेकानिकल वो अब एलिमिनेट पड़े इलेक्ट्रॉनिक्स वो वह फॉर एग्जांपल पाती फर्स्ट वो बैक अंड कार फुल अंड फुल मेकानिकल पार्ट्स सो इत पाती पार्ट्स एलिमिनेट पड़े अंत इलेक्ट्रॉनिक्स वह इनके मेकानिकल इंडस्ट्री पाती इलेक्ट्रॉनिक्स नहीं पाती फॉर एग्जांपल पाती लॉक वो नम वीट के पाती नम्बर नार्मल लॉक यूस पड़िटो ओके पाती नम्बर वीटल लॉक यूस पड़े पूट पेटेदा इन फ्यू इयर्स पाती नम इलेक्ट्रॉनिक्स लॉक नाम यूस पड़पर फ्रम थ्रू मोबाइल वो नम्बर वीट ओपन पड़ा सोमारी पाती इलेक्ट्रॉनिक्स आईटी पाती नम कैमरा वो नम फिक्स पड़ी वो इतना आईओटी कनेक्ट पड़ी पाती मोबाइल नम्बर मानिटर पड़ा क्लाउड कंप्यूटिंग क्लाउड स्टोरेज पाती जॉब ऑपर्चुनिटीज़ वो यूस पड़े वे जॉब ऑपर्चुनिटीज़ वो अद्कान टूल्स वो नया सिलेबस इनक्लूड पड़म कंप्यूटर सयस पड़ी सीरी ईसी पड़ी सीरी ट्रिपल पड़ी सीरी सो एल टूलसुमें सिलबस इनकलूड पड़ा सो नहीं पड़ना अब अब टाप कंपनीसोड़ ओपनिंग्स एपा सॉफ्टवेयर इंजीनियर पोना अब गूगलोड ओपनिंग्स जोहो इतमी कंपनी अत पाती क्लाउड कंप्यूटिंग क्लाउड रिलेटेड नहीं डेटा साइंस लेवेंटा पोनुम इला सर ना इलेक्ट्रॉनिक्स कोर कंपनी ना पोनुम अंदमि पाती अद्कान कंपनी वो ओपनिंग्स पड़वा ओपनिंग्स वो स्किल सेट रिक्वायरमेंट्स वो अब मेंशन पड़ा सो पड़ा टूल्स वो इंटरव्यू अटेंड पड़ वो टूल्स अब फ्रेशरकूँ मेंशन पड़ा सो अंत टूल्स नहीं कहक आरमें मेंशन पड़ी पाटेट इतने कहक आरमिक्रम इलेक्ट्रॉनिक सेक्टर वो पाती फॉर एग्जांपल यूट्यूब पापी जपान कोरिया चाइना अंतमी कंट्रीस वो नम टिकटॉक पाक सर यूट्यूब रील्स पाक सी रोम अड्वान्स्ड एक्विपमेंट्स यूस पड़ा वीटल वो चिना विषय नम्बर ये मैनवल पड़िटो अलग पाती इलेक्ट्रॉनिक्स डिवाइस यूस पड़िटा सो अंदमि नम्बर वो अगर वह अब डन द टन इयर्स वो नम्बर
அந்த டெக்னாலஜி அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எப்போயுமே ஃபாரின் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ஸோ நம்மளும் சீக்கிரம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போது வந்து ஸோ எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம வெளியே வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஓகே, ஸோ உள்ளேயும் வந்து கம்பெனிஸ் வந்து நிறையா வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், மொபைல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியே வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இந்தியா ஃபுல்லாக வந்து ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஸோ இப்போயும் வந்து எலக்ட்ரானிக்ஸில் வந்து செமிகண்டக்டர் டிவைஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் கூட ஸோ இப்போ ரொம்ப இடையில வந்து டிமாண்ட் வந்து அதிகமாக க்ரியேட் பண்ணால ஸோ இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா செமிகண்டக்டர் டிவைஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க இங்கே பிளான்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸில் வந்துட்டால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டர்லேயும் நீங்கள் வந்து ப்ளஸ் வந்து அவங்களோட ட்ரைனிங் ஐடி செக்டரில் நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா அவங்களோட ட்ரைனிங் அட்டன் பண்ணாலே போதும், நீங்கள் எலிஜிபிள். நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் என்ன ஒர்க் பார்க்குறாங்களோ அதே ஒர்க் நீங்கள் பார்க்கலாம். இதில் கோடிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கும், நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ ஜாவாவில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். இல்லை டேட்டா சயின்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் அண்ட் எஸ்கியூஎல் ஸோ பைத்தான் எக்ஸல் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் டேட்டா சயின்டிஸ்ட்டாகவும் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி ஐடி செக்டாரில் என்னென்ன கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்துட்டு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ எல்லாத்துக்குமே நீங்கள் போகலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் செக்டர் மெக்கானிக்கல் கம்பெனிஸ் ஆல் ஓவர் வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா மெக்கானிக்கல் கம்பெனிஸ்லையும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அட்வான்ஸ்டு கார் இப்போது ஒரு பிஎம்டபிள்யூ பென்ஸ் இந்த மாதிரி கார்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 60-65 மைக்ரோ ப்ராசஸர் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. 65 மைக்ரோ ப்ராசஸர் என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரானிக்ஸ் எம்பர்டட் சிஸ்டம்ஸ். ஓகேவா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போது ஃபேனை மொபைலில் கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ உள்ளே என்ன ஆயிடுச்சு, ஃபேனுக்குள்ள வந்து எலக்ட்ரானிக்ஸ் பார்ட் உள்ளே வச்சுருக்காங்க. அந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து த்ரூ நம்ம ஐஓடி மூலிமா நம்ம மொபைலில் கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி ஏசி பார்த்தீங்கன்னா இப்போது பைக்கு கூட இப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஆப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ எல்லாமே ஆன் ஆஃப் கூட எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் நார்மல் லாக்கில் ஆன் பண்ணுறது இல்லாமல் மொபைலில் எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணி ஸோ அங்கே வந்து நம்ம கரண்ட்டை ஆன் கட் பண்ணி ஆன் பண்ணி ஸோ இப்போ ஆன் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் வந்து இன்க்ளூ உள்ளே வந்துட்டுருக்கு. ஓகேவா, ஸோ அப்போ எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறது ஈஸி படிக்கிறது பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் திரும்ப எலக்ட்ரானிக்ஸ் பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். கம்யூனிகேஷனும் ஒரு ஹியூஜ் ஏரியா. ஓகேவா, ஸோ கம்யூனிகேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா மேஜர் இப்போ பார்த்திங்கன்னா 5G வந்துருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து கம்யூனிகேஷனும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பூம் ஆகிறப்போ ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இசிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அடுத்து வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா IEEE பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் இருக்கனால எலக்ட்ரானிக்ஸ் செக்டர் எல்லாமே போய்க்கலாம், உங்களுக்கு கம்யூனிகேஷன் மட்டும் தான் தெரியாது. ஸோ அடுத்து வந்து நீங்கள் அடிஷ்னலாக எலக்ட்ரிக்கல் இருக்கனால நீங்கள் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஸோ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் டிசைன் பற்றி நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் ஹைப்ரிட் வெஹிக்கிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சர் நோக்கி பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எஸ்டாப்ளிஷ் கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அண்ட் ஹைப்ரிட் வெஹிக்கில் தான் அவங்களோட ரிசர்ச் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ நிறைய கம்பெனிஸ் வந்து நியூ கம்பெனிஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஸோ ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு நம்ம நார்மலாக ரிவர்ஸ் எடுக்குன்னா பின்னாடி இழுக்கணும். ஸோ ரிவர்ஸுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்த மாதிரியே இப்போது ஒரு கம்பெனி வந்து விளம்பரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்யூச்சராக இருக்க போது. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் வச்சு நீங்கள் ஃப்யூச்சரில் சஸ்டெயின் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. பட் ECE ப்ளஸ் கோடிங் நாலேஜ் நான் சொன்ன மாதிரி அடிஷ்னல் சில டூல்ஸ்லாம் நீங்கள் கற்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸோடு நீங்கள் கண்டிப்பாக சர்வைவ் ஆகலாம். ஓகேவா, உங்களுக்கு வந்து நல்ல ஃப்யூச்சர் இருக்கும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தேங்க்யூ.